ஆனால் காதலர்கள் தங்களால் நிறைவேற்ற முடியாத எல்லாவிதமான விஷயங்களுக்கும் உறுதிமொழி அளிக்கிறார்கள். பின்னர் பெரும் ஏமாற்றம் ஏற்படுகிறது. பின்னர் அந்த இடைவெளி பெரிதாகிறது. பின்னர் சண்டை, முரண்பாடு, போராட்டம் ஆகியவற்றால் அதிக மகிழ்ச்சிகரமானதாக மாறியிருக்க வேண்டிய ஒரு வாழ்க்கை ஒரு நீட்டிக்கப்பட்ட துயரமாக மாறுகின்றது. அந்யோன்யம் குறித்து உங்களுக்கு பயம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடாக இருக்க முடியும். மேலும் நீங்கள் உங்களுக்கு உள்ளே நோக்கி உங்களை அவமானம் கொள்ளச் செய்யும் எல்லாவற்றையும் விட ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய இயல்பை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இல்லாமல் உள்ளபடியே ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஒரு புரட்சிகரமான மாற்றமாக இருக்க முடியும். நான் எந்த நிபந்தனைகளையும் போதிப்பது இல்லை. எல்லா நிபந்தனைகளும் மனிதனுடைய மனதை நோயுறச் செய்கின்றன. மனிதர்களுக்கு நிகழ்காலத்தில் இருத்தலின் அழகு, இயல்பாக இருத்தலின் பிரம்மாண்டமான அழகு கற்றுத்தரப்பட வேண்டும். மரங்கள் 10 கட்டளைகள் எதையும் அறியாது. பறவைகள் புனநூல்கள் எதையும் அறியாது. மனிதன் மட்டுமே தனக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறான். உங்களுடைய இயல்பே நீங்கள் கண்டிக்கும் பொழுது நீங்கள் பிளவுபட்டு போகிறீர்கள். நீங்கள் முரண்பட்ட கருத்துக்களுடைய மனநோயாளியாகின்றீர்கள். சாதாரண மக்கள் மட்டுமல்ல, மனதை பற்றி மனித இனம் புரிந்து கொள்வதற்கு பெரிதும் பங்களித்த சிக்மண்ட் ஃப்ராய்டு போன்றவர்களின் நிலையில் உள்ளவர்களும் இவ்வாறு தான் இருக்கின்றனர். உளவியல் ஆராய்ச்சி முறை என்பது மனநோய்க்கான அவருடைய சிகிச்சை முறை. உங்களை அறியாமல் உங்களுக்குள்ளே இருக்கும் எல்லாவற்றையும் உங்களது உணர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அதில் உள்ள ஒரு ரகசியம் இதுதான். விழிப்புணர்வற்ற ஆழ்மனதினுள் இருக்கும் ஒன்றை நாம் நம்முடைய விழிப்புடைய மனதிற்குள் கொண்டு வந்து விட்டால் அது மறைந்து விடுகிறது. நீங்கள் அதிக தூய்மையானவராக, லேசானவராக மாறிவிடுகிறீர்கள். மனதின் விழிப்புணர்வற்ற பகுதிக்குள் இருப்பவையின் சுமையை நீக்க உங்களுடைய விழிப்புணர்வு பெரிதாகி கொண்டே போகிறது. விழிப்புணர்வற்ற மனதின் பரப்பளவு சுருங்க விழிப்புணர்வின் எல்லை விரிவடைகிறது. அது மிக ஆழமான ஒரு உண்மை. கிழக்கிந்திய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இதனை பல்லாயிரம் ஆண்டுகளாக அறிந்திருக்கிறார்கள். ஆனால் மேற்கத்திய நாடுகளுக்கு சிக்மண்ட் ஃப்ராய்டு தான் அதை அறிமுகப்படுத்தினார். கிழக்கந்திய நாடுகள் மற்றும் அவற்றின் உளவியல் முறைகள் பற்றி அறியாமலே அது அவருடைய தனிப்பட்ட பங்களிப்பாகும். ஆனால் தன்னை உளவியல் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி கொள்ள அவர் என்றுமே தயாராக இருந்தது இல்லை என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். உளவியல் ஆராய்ச்சி முறையை உருவாக்கியவர் உளவியல் ஆய்வுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ளவே இல்லை. அவருடன் பணியாற்றியவர்கள் அவரிடம் திரும்ப வலியுறுத்தினார்கள். எங்களுக்கு நீங்கள் முறையை அளித்திருக்கிறீர்கள். நாங்கள் அனைவரும் உளவியல் ஆய்வுக்கு உட்பட்டிருக்கிறோம். நீங்கள் மட்டும் தங்களை உளவியல் ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடாது என்று ஏன் வலியுறுத்துகிறீர்கள்? அவர் கூறினார். அதை முற்றிலும் மறந்து விடுங்கள். தன்னை வெளிப்படுத்துவதற்கு அவர் அஞ்சினார். அவர் ஒரு மாமேதையாக மாறியிருந்தார். தன்னை வெளிப்படுத்துவது அவரை சாதாரண மனித தன்மைக்கு தாழ்த்திவிடும். அவரிடமும் அதே பயங்கள், அதே ஆசைகள், அதே அடக்கி வைக்கப்பட்ட உணர்வுகள் தான் இருந்தன. அவர் தன்னுடைய கனவுகளை பற்றி பேசியதே இல்லை. அவர் மற்றவர்களுடைய கனவுகளை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடன் வேலை பார்த்தவர்கள் மிகவும் ஆச்சரியமுற்றார்கள். உங்களுடைய கனவுகள் பற்றி அறிந்து கொள்வது மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். ஆனால் உளவியல் ஆய்வுக்கான சாய்வு இருக்கையில் படுத்துக்கொண்டு தன்னுடைய கனவுகள் பற்றி பேச அவர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. ஏனென்றால் அவருடைய கனவுகளும் வேறு ஒருவருடையதை போன்று சாதாரணமானவையே. அதுதான் அந்த பயம். ஒரு கௌதம புத்தர் தியானத்திற்குள் செல்ல
பயப்பட்டிருக்க மாட்டார். அதுதான் அவருடைய பங்களிப்பு. தனிச்சிறப்பு மிக்க புதிய வகையான ஒரு தியான முறை. மேலும் அவர் எந்த உளவியல் ஆராய்ச்சி குறித்தும் பயப்பட்டிருக்க மாட்டார். ஏனென்றால் தியானம் செய்யும் ஒருவருக்கு மெல்ல மெல்ல அவருடைய கனவுகள் அனைத்தும் மறைந்து விடுகின்றன. பகல் பொழுதில் அவர் அமைதியான மனதுடன் இருக்கின்றார். சாதாரணமான எண்ண ஓட்டங்கள் அங்கு இல்லை. இரவு பொழுதில் அவர் ஆழ்ந்து உறங்குகிறார். ஏனென்றால் கனவுகள் என்பவை பகலில் இருந்து வரும் அனுபவிக்கப்படாத எண்ணங்கள், அனுபவிக்கப்படாத ஆசைகள், அனுபவிக்கப்படாத ஏக்கங்கள் அன்றி வேறு எதுவும் இல்லை. அவை கனவிலாவது தங்களை நிறைவேற்றி கொள்ள முயற்சிக்கின்றன. தன்னுடைய மனைவியை பற்றி கனவு காணும் ஒரு ஆணையோ அல்லது தன்னுடைய கணவரை பற்றி கனவு காணும் ஒரு பெண்ணையோ நீங்கள் காண்பது மிகவும் அரிதாக இருக்கும். ஆனால் அவர்கள் தங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவி அல்லது பக்கத்து வீட்டுக்காரருடைய கணவரை பற்றி கனவு காண்பது மிக சாதாரணமானதாக இருக்கும். தன்னுடைய மனைவி சுலபமாக கிடைக்கிறாள். மனைவியை பொறுத்தவரையில் கணவர் எதையும் அடக்கி வைப்பது இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருடைய மனைவி எப்பொழுதுமே அதிக அழகுடன் இருக்கிறாள். வேலிக்கு அந்த பக்கம் உள்ள புல் எப்போதுமே அதிக பசுமையாக இருக்கிறது. மேலும் எளிதில் நெருங்க முடியாத ஒன்று எப்பொழுதுமே அதனை அடைய வேண்டும், அதனை உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்கின்ற ஆழமான ஆசையை ஏற்படுத்துகிறது. பகல் பொழுதில் உங்களால் அதை செய்ய முடியாது. ஆனால் கனவுகளிலாவது நீங்கள் சுதந்திரத்துடன் இருக்கிறீர்கள். கனவு காணும் சுதந்திரம் இன்னமும் அரசாங்கங்களால் பறிக்கப்படவில்லை. அதற்கு நீண்ட காலம் ஆகாது. விரைவில் அவர்கள் அதையும் எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் நீங்கள் எப்பொழுது கனவு காண்கின்றீர்கள், எப்பொழுது கனவு காணவில்லை என்பதை அவர்கள் கண்காணிப்பதற்கு வழிகள் இருக்கின்றன, ஏற்கனவே இருக்கின்றன. ஒரு நாள் உங்களுடைய கனவுகளை திரையில் காண்பிக்கக்கூடிய ஒரு அறிவியல் சாதனம் கண்டுபிடிக்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. உங்களுடைய தலையினுள் மின்னோட்டத்தின் ஒரு முனையினை பொருத்தினால் போதும், நீங்கள் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனந்தமாக கனவு கண்டு கொண்டு உங்களின் பக்கத்து வீட்டுக்காரரின் மனைவியுடன் காதல் செய்து கொண்டு அதை ஒரு திரையரங்கம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கும். அதிலும் அவர்கள் அதுவரையில் அந்த மனிதரை புனிதமானவர் என்று எண்ணிக்கொண்டிருந்தனர். நீங்கள் கூட இந்த அளவிற்கு பார்க்க முடியும். ஒருவர் தூங்குகின்ற பொழுதெல்லாம் கவனியுங்கள். கண் இமைகளின் உள்ளே அவருடைய விழிகள் எந்த அசைவையும் காண்பிக்கவில்லை என்றால் அப்பொழுது அவர் கனவு காணவில்லை. அவர் கனவு கண்டு கொண்டிருந்தால் அப்பொழுது நீங்கள் அவரது விழிகள் அசைவதை காண முடியும்.